உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் விளாக். நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைக்கு தேதி 30/5/2021, அதாவது மே மாதம் 30ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:40 மணி ஆகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் எந்தெந்த இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களை உங்களுடன் இந்த குரல் பதிவின் வாயிலாக நான் விரிவாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அது மட்டுமல்லாது கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை இன்று காலையில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அவைகளினுடைய இணைப்பு முகவரியையும் வேறு சில தகவல்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வழங்குகிறேன். உங்களுக்கு ஒருவேளை கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை எழுத்துப்பூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வழங்கி இருக்கக்கூடிய அந்த இணைப்பு முகவரி மற்றும் வேறு சில தகவல்களை பயன்படுத்தி நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நேரத்தை விரயமாக்காமல் நாம் நேரடியாக காணொலிக்குள் சென்று விடலாம். அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை நாம் தெளிவாக விவாதிக்க தொடங்குவதற்கு முன்பாக, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நம்முடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நான் வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளுமே விடாமல் பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுனாக்கா நீங்கள் நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தற்சமயம் நிலவி கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் வடக்கு கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு மேலடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால மத்திய அடுக்கில் மேற்கு திசை காற்றானது வட தமிழகத்தில் மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்டர்லிஸ், அதாவது கிழக்கு திசை காற்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, கடல் காற்றும் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக தமிழக கடலோர பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் எதற்கு வழிவகை செய்கிறது என்பதை போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைப்பீர்களேயானால், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகிறது என்பதை போல நாம் சொல்லிவிடலாம். ஆமாங்க, வட தமிழகத்தில் நாம் முன்பாக எதிர்பார்த்திருந்ததை போலவே இன்று முதல் அங்குமிங்குமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக தொடங்கும். சென்னை மாநகரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய காலங்களில், அதாவது 31/5/2021 ஆகிய நாளை முதல் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களிலும் அங்குமிங்குமாக மழை பதிவாகும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் அங்குமிங்குமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஜூன் 1 மற்றும் 2ஆம் தேதிகளிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வெப்பசலன மழை வட தமிழகத்தில் பதிவாகும். இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா வட உள் மாவட்டங்களும் பலனடையும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டங்களில் கூட மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகலாம். வேலூர் மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளும் தவிர்க்கவே முடியாது இந்த மாதிரியான காலகட்டத்தில். காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை பதிவாகலாம். இது தொடர்பாக நான் பதிவு செய்கிறேன் அடுத்தடுத்த காலங்களில். வடகடலோர மாவட்டங்கள் என்று நான் கூறும்பொழுது கடலூர் மாவட்டத்திலே மழை பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாத தொடக்க ஒரு 3-4 நாட்களுக்குள்ளாக கடலூர் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். இது தொடர்பாக நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் மிக விரிவாக விவாதிக்கலாம். இப்போதைக்கு இன்றைய அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை பதிவாகலாம். சில இடங்களில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் மேற்கு பகுதியான திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
இவை தவிர்த்து வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். வேலூர் மாநகராட்சியில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இன்று பதிவாகவில்லை என்றால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் ஆற்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஒருவேளை இன்று பதிவாகவில்லை என்றால் அடுத்து வரக்கூடிய காலங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். இவை தவிர்த்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். அரக்கோணம் மாதிரியான பகுதிகளில் கூட மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சித்தூர் அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். தெற்கு ஆந்திரா மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய வட தமிழகத்தில் நிச்சயமாக மழை பதிவாகும். திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளை நம்மால் தவிர்த்து விடவே இயலாது. அடுத்து வரக்கூடிய காலங்களிலும் சரி, இதை போன்ற சூழல்கள் நிலவி கொண்டிருக்கக்கூடிய தருணங்களிலும் சரி. ஆகையினால திருவள்ளூர் மாவட்டத்தில் நிச்சயமாக இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவாகும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில். இவை தவிர்த்து காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும். சேலம் மாவட்டத்தையும் நம்மால் தவிர்த்து விடவே இயலாது இதே போன்ற காலகட்டத்தில். அதனால் சேலம் மாவட்டத்திலும் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாக தான் செய்யும். அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த மழையானது அங்குமிங்குமாக சில இடங்களில் தான் பதிவாகும். ஒரு பரவலான வலுவான இடியுடன் கூடிய வெப்பசலன மழையாக பல்வேறு இடங்களிலும் பதிவாகாது. இப்பொழுது வட தமிழகத்திற்கு மிக சிறப்பான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய வட தமிழக பகுதிகளுக்கு. ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், வேலூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், இந்த இடங்களில் சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளிலும் வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். மாநகரின் சில இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இப்பொழுது பதிவாகவில்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய காலங்களில் சென்னை மாநகரின் சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்றுமே சில இடங்களில் மழை பதிவானால், அதாவது உங்களது பகுதியில் மழை பதிவானால் சென்னை மாநகரில் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் இன்று மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்களுக்கும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அங்கும் இங்குமாக. அதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை போன்ற கேள்வியை நண்பர் ஒருவர் முன்வைத்திருந்தார். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சில இடங்களில் அவ்வப்பொழுது மழை பதிவாகலாம். ஆனால் உங்களுக்கு 3ஆம் தேதி அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் வலுவான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலே மிக சிறப்பான சூழல்கள் நிலவலாம். ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவ்வப்பொழுது மழை பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மட்டும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகளை பொறுத்தவரையில் ஒரு பரவலான வலுவான மழையாக இது இருக்காது. ஆனால் அடுத்து வரக்கூடிய காலங்களில், குறிப்பாக ஜூன் மாதத்தில் சில நாட்கள், ஜூன் மாதம் முதல் வாரத்தில் சில நாட்கள் ஓரளவு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களை பொறுத்தவரையில். அதே போல டெல்டா மாவட்டங்களை நான் ஏற்கனவே கூறிவிட்டேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாகும் அடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக ஜூன் மாத முதல் வாரத்தில். அதே போல் திருச்சி மாவட்ட பகுதிகள் உட்பட உள் மாவட்ட பகுதிகளிலும் ஜூன் மாதத்தில் மழை இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது, மாற்று கருத்துக்களும் இருக்கவே முடியாது. தென் உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். இது தொடர்பாக நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் மிக விரிவாக விவாதிக்கலாம். இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் நான் மேற்குறிப்பிட்டிருந்த அந்த பகுதிகள், அதாவது இந்த வட தமிழகத்தில் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிச்சயமாக மழை பதிவாகும். ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், போலூர் மாதிரியான பகுதிகளில் இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரக்கோணம் மற்றும் ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்கள், திருத்தணி, திருப்பதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை சிறப்பாகவே பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவை தவிர்த்து சேலம் மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும். அதை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை அல்லாது பார்த்தீங்கன்னாக்கா காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய சிறு மாறுதல்களை பொறுத்து ஒரு சில இடங்களில் அங்குமிங்குமாக மழை பதிவாகலாம்.
மற்றபடி பார்த்திங்கனாக்கா தமிழகத்தின் அநேக பிற இடங்களிலும் வறண்ட சூழல்கள் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வட தமிழகத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. இப்பொழுது கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய காலங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் லேசானது முதல் மிதமான மழை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகலாம். கடந்த 24 மணி நேரத்திலே பதிவாகி இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா சிவலோகம் மாதிரியான பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏற்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக 37 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 29/5/2021 ஆகிய நேற்று காலை 8:30 மணியிலிருந்து 30/5/2021 ஆகிய இன்று காலை 8:30 மணி வரையில் இடையிலான இந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஏற்காடு சேலம் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வால்பாறை PTO கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், சித்தாறு கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் 15 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், பென்னாகரம் தருமபுரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், KCS மில் அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், உதகமண்டலம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், சுரலக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், வால்பாறை PAP கோயம்புத்தூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், தேரூர் கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஆலியார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பூதப்பாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், கெத்தி நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், திருப்பதி சாரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், மேட்டூர் அணை சேலம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், கல்லட்டி நீலகிரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளின் நிலவரத்தை நான் இங்கே இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாது அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொளியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் விளாக் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொளிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.